ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Varuni. சாட்டர்டே ஈவினிங். சாட்டர்டேனாலே எப்போதும் போல் பிஸி தான். காலையிலே தருணுக்கு சாக்கர் மேட்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹோம் டிப்போ போயிருந்தோம். ஈவினிங் இந்த ஏர் ஷோ பார்க்குறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப ஃபேமஸான ஏர் ஷோ. நிறைய சிட்டிலேருந்து இதை பார்க்க வருவாங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த ஒரு 6 நாள் இந்த ஷோ நடத்துனாங்க. ஃபஸ்ட் டைம் இதை நாங்கள் பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். செவ்வாய்க்கிழமையிலேருந்து டைமிங் பார்த்திங்கன்னா காலையிலே ரொம்ப ஏர்லி மார்னிங்கே ஆரம்பிச்சிடுறாங்க. நைட்டு 9 மணி வரைக்கும் இருக்குது. நம்ம அந்த டைமை செக் பண்ணிவிட்டு டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு போய் பார்க்கலாம். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒவ்வொரு டைமிங்க்கும் ஒவ்வொரு விதமான ஷோ கண்டக்ட் பண்ணாங்க. சாட்டர்டே ஈவினிங் 6 o'clock ஏர் ஷோ ப்ளஸ் ஃபயர் ஒர்க்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்க்குற பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாட்டர்டே ஈவினிங்லாம் ஒரு 6 மணிக்கு இங்கே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டோம். போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய ஜெட்டு, யூஎஸ் நேவியோட அந்த ராக்கெட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. பசங்களும் நல்லா சுற்றி பார்த்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதுக்குள்ளே போக முடியாது, ஜஸ்ட்டு ஸ்டெப்ஸில் போயிட்டு மேலே ஏறி ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம மேலே போகிறத பார்த்துருப்போம், அதிலே கூட வந்திருப்போம். ஆனால் இவ்வளோ கிட்டக்க பார்த்ததில்ல. பசங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே தான் அலோவ் பண்ணலை. ஆனால் வெளியில் அதோட பார்ட்ஸ் எல்லாமே பார்க்குற மாதிரி தான் ஓப்பனில் வச்சுருந்தாங்க. இந்த ஃப்ளைட்டோட மிஷினாக இருந்தாலும் சரி, இந்த டயர்லாம் பாத்வேயில் ஃபஸ்ட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்கும் லேண்ட் ஆகிறதுக்கும் அவ்வளோ ஸ்பீடாக போகக்குள்ள இந்த டயர் பார்க்கவே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆனால் நான் இவ்வளோ கிட்டக்க நான் பார்த்தது கிடையாது. இதில் உள்ள மிஷினும் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருந்துச்சு. இதில் ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா ஃப்ளைட்டே நின்று போய்டும்ல. அதுவும் பறந்துட்டு இருக்கும்போது நின்றுச்சுன்னா எப்படி இருக்கும்னு இமேஜினேஷன் போய்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ண மாதிரி இப்போ ரொம்ப அதிகமாகவே ஃப்ளைட்டில் எல்லாருமே ட்ராவல் பண்ணுறாங்க. பஸ் ஓட்டுற டிரைவருக்கு எல்லாமே தெரிகிற மாதிரி அந்த ஃப்ளைட் ஓட்டுற பைலட்க்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் போல். அந்த ரிலேட்டடாக நம்ம படித்தோன்னா அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் நிறையவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஏரோ சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன் ஒரு பயனுள்ள எக்ஸிபிஷனாக இருக்கும். இது ஒரே ஒரு ஆள் போகிற மாதிரி ஜெட்டு. இதில் ஒரே ஒரு சீட்டு, அவங்க போட்டிருக்க மாதிரி சன்கிளாஸு, அதுக்கப்புறம் மாஸ்க்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் இதுவும் ஓப்பன் கிடையாது, ஜஸ்ட் அந்த கிளாஸ்லேருந்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எனக்கு கமல் சார் ஒரு படத்தில் போட்டுட்டு இதிலே வானத்திலே பறந்துட்டு ஒரு பாட்டு கூட வரும்ல. இதை பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. யாருக்காவது அந்த பாட்டு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அந்த சின்ன ஜெட்டுக்கு பக்கத்துலேயே நேவியோட ராக்கெட் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே என்ட்ரன்ஸில் நம்ம இந்த ஏர் ஷோ பார்க்குறதுக்கு வர்றதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே எல்லாமே டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. இதையும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு நாங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே நடந்து போயிட்டே இருந்தோம். இந்த இடம் சன் ஃபன்னோட ஏர் ஸ்பேஸ் சென்டர். இது ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளில் இந்த ஒரு 6 நாள் இந்த ஏர் ஷோ கண்டக்ட் பண்ணுவாங்க. இது இவங்களோட 49வது வருஷம் இந்த ஏர் ஷோ. அடுத்த வருஷம் இதே ஏப்ரல் மாதம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கும் நம்ம டிக்கெட் வாங்கும் போதே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்டிக்கர்லேயே எந்த மந்த்து எந்த டேட்டில் இந்த ஈவெண்ட் அடுத்த வருஷம் செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி எல்லா ஸ்டிக்கரும் இப்போயே அடித்து நம்ம எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. அதை பார்க்கும்போது நம்ம அடுத்த வருஷமும் மிஸ் பண்ணாமல் இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கலாம் அப்படின்ட்டு. நடந்து வந்துட்டுருக்கும் போதே சைட்லேயும் நிறைய கடைகள் இருந்துச்சு. இந்த கடை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இதில் எல்லாமே வுட்டில் செஞ்சுருந்தாங்க. ஆனால் விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம், வாங்கவே முடியாது. நம்ம சும்மா ஜஸ்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வர வேண்டியதான். துப்பாக்கி, ஜெட்டு, ஃப்ளைட்டு எல்லாமே வுட்டிலே செஞ்சுருந்தாங்க. அதை தாண்டி வந்துட்டுருக்கும்போது நிறைய ஜெட்டு நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு 100க்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு எல்லா டிசைன்லேயும் சின்னது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படியே மெல்லமாக நடந்து போயிட்டே இருந்தோம்.
ஏர் ஷோ வந்து இந்த இடத்துல தான் வந்து நடத்த போகிறாங்க. ஜெட்டெல்லாம் இங்கேருந்து தான் வந்து போக போகுது. கரெக்டாக சன் செட் ஆகிற டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் நல்லா இருட்டானதுக்கப்புறம் ஃபயர் ஒர்க்ஸும் வந்து ஆரம்பிப்பாங்க. நாங்களும் வந்து உட்காந்துட்டோம், பார்க்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்களும் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம்.
கரெக்டாக ஒரு 9:30க்குலாம் வந்து ஷோ முடிச்சிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீப் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.